வெல்கம். லெட்ஸ் see how to prepare no oil, no coil, no boil tomato chutney. வணக்கம். அடுப்பில்லா தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். The necessary ingredients are இதற்கு தேவையான பொருட்கள் 1/8 of a small coconut, சிறிய தேங்காயில் 8 1 பங்கு, ஜிஞ்சர் 1 inch size, இஞ்சி 1 inch அளவுள்ளது, டொமேட்டோ 4, தக்காளி 4, curry leaves 5, கருவேப்பிலை 5, ஹிமாலயன் ராக் சால்ட், டர்மரிக் பவுடர், கியூமின் பவுடர் as per requirements, இந்துப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள் தேவைக்கேற்ப, cumin seeds a teaspoon, சீரகம் விதையாக 1 teaspoon, grind coconut, ginger in the small jar and then tomato. முதலில் சிறிய ஜாரில் தேங்காய் இஞ்சி அரைக்கவும், பிறகு தக்காளி அரைக்கவும். Add chopped or dried curry leaves and other ingredients too. நிழலில் உலர வைத்த கருவேப்பிலை இலைகள் அல்லது பொடியாக நறுக்கிய 5 கருவேப்பிலை இலைகளை சேர்க்கவும், மற்ற பொருட்களையும் சேர்க்கவும். இந்த சட்னி இஸ் ரெடி. சட்னி தயார். இதை அவுல் இட்லி மற்றும் சிறுதானிய இட்லி வகைகளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் மற்றும் அவுல் வகைகளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் பயன்படுத்தலாம். திஸ் கேன் பி யூஸ்ட் அஸ் அன் சைட் டிஷ் ஃபார் போஹா இட்லி வெரைட்டிஸ் அண்ட் மில்லட் இட்லி வெரைட்டிஸ் அண்ட் அதர் போஹா வெரைட்டிஸ் டூ.